Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் ஊர் சுற்றுலாம் சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல சிவகாசில இருந்து காலிஸ்வரி கிராக்கர்ஸ் வெப்சைட்ல இருந்து வாங்கின கிராக்கர்ஸோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். இது வந்து 4000 worth உள்ள கிராக்கர்ஸ் நாங்க வாங்கியிருந்தோம். ஆல்ரெடி காலிஸ்வரி கிராக்கர்ஸ்ல பட்டாசு வெப்சைட்ல போய் நாங்க வாங்கியிருக்கோம். இன்னும் நிறைய பட்டாசு பாக்ஸஸோட ஓப்பனிங் வீடியோஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். காலிஸ்வரி கிராக்கர்ஸில் போய் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இதோட வெப்சைட்டோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். காலிஸ்வரி கிராக்கர்ஸில் நாங்கள் வாங்கின வீடியோஸ் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இது ப்ரொமோஷன் வீடியோஸ் கிடையாது, எங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். 4000 ஒர்த்துக்கு இந்த கிராக்கர்ஸ் ஒர்த்தா அப்படிங்கிறது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 50 சென்டிமீட்டரில் ஸ்பார்க்லர் வாங்கியிருந்தோம். 3 பாக்ஸஸ்ஸு 5 பீசஸ் இருந்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மெகா மேஜிக் பீகாக், இதில் வந்து 2 பாக்ஸஸ் நாங்கள் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபோட்டோ ஃப்ளாஷ்லேயும் 2 வாங்கியிருந்தோம். குட்டீஸ்க்காக டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ ஃப்ளாஷ் அப்படின்ற ஒரு கிராக்கர்ஸ் நாங்கள் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து 100 வாலா வாங்கியிருந்தோம், அதுவும் 2 பாக்ஸஸ் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ட்விங்க்லிங் ஸ்டார், இது வந்து 14 inches வாங்கியிருந்தோம் ஒரு பாக்ஸு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெயின்போ கலர்ஸ், இதுக்குள்ளே வந்து 3 பீசஸ் இருந்துச்சு, ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு லாலிபாப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். இது கையிலேயே நம்ம பிடிச்சி வெடிக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 90s வாட்ஸு, 90s வாட்ஸ்லையும் 2 பாக்ஸஸ் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கை கிங், இது வந்து ஹை ஷாட்லேயே டிஃப்ரெண்ட்டாக வாங்கியிருந்தோம். இதில் வந்து ஒரு 6 to 7 பீசஸ் மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சூப்பர் 6 மேட்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம், அந்த தீக்குச்சி மாதிரி கலராக. நெக்ஸ்ட்டு வந்து 12 ஹீரோஸ் அப்படிங்கிற ஹை ஷாட்ஸ் வாங்கியிருந்தோம். இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு ஒரு 2 ஷாட்ஸ் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மணி பேங்க்லேயும் ஒரே ஒரு பாக்ஸஸ் வாங்கியிருந்தோம், மேலே கலர் பேப்பர்ஸ் வர மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா போஹோ 5 கலர் ஜெல்லி அப்படின்னு ஒன்று குட்டீஸ் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரியானது வாங்கியிருந்தோம், 2 பாக்ஸஸ் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை கலர் ஃபவுண்டைன் கிராக்லிங்னு வாங்கியிருந்தோம். இதுவும் வந்து ஃப்ளவர் பாட்ஸ் மாதிரி, அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி வெடி வாங்கியிருந்தோம், 2 பேக்கெட் வாங்கியிருந்தோம். லக்ஷ்மி வெடி ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு தெரியும், ஸோ ஒரே ஒரு வெடி மட்டும் தான் வாங்கியிருந்தோம். மேக்ஸிமம் நைட்டு வெடி தான் அதிகமாக நாங்கள் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கோ வீல் அப்படின்னு சொல்லிட்டு சக்ரா மாதிரியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு டிஸ்கோ வீல் 2 பாக்ஸ் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து கிரவுண்ட் சக்ரா ஒரு பாக்ஸஸ் வாங்கியிருந்தோம் நார்மல் சைஸில். அது நான் ஃபஸ்ட் டைம் காட்டின பீகாக்கே தான், 2 பாக்ஸஸ் வாங்கியிருந்தோம், அதோட ஒரு பாக்ஸஸ் இது. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளவர் பாட்ஸ் பிக் சைஸ் வாங்கியிருந்தோம். அடுத்து 30 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் வாங்கியிருந்தோம், அதில் 4 பாக்ஸஸ் வாங்கியிருந்தோம். எலக்ட்ரிக் ஒன்று, க்ரீன் கலரில் ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒயிட் ஹவுஸ் வாங்கியிருந்தோம். ஒயிட் ஹவுஸ் வந்து ஹை ஷாட் தான், ஸோ இதில் ஒரு பாக்ஸஸில் 5 பீசஸ் இருந்துச்சு. மேக்ஸிமம் நாங்கள் ஹை ஷாட்ஸ் தான் நிறைய வாங்கியிருப்போம், அதுலேயே என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குதுன்னு நாங்கள் காமிக்கிறோம் பாருங்கள். இதில் வந்து ரெண்டு பாக்ஸஸ் வாங்கியிருந்தோம் ஹை ஷாட்டில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிக்டாக்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு ஹை ஷாட் தான், வேறு டிஃப்ரெண்ட்டான ஒரு கிராக்கர்ஸு, அதில் ஒரு பாக்ஸஸ் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஸ்கோ, இதை ஆல்ரெடி உங்கள்கிட்ட காமிச்சிருந்தோம், டிஸ்கோ வீல்.
நெக்ஸ்ட் இதுவும் ஒரு மினி ஹை ஷாட் தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது 12 ஹீரோஸ். இதுவும் ஹை ஷாட்டு. ஹை ஷாட்லேயே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வெரைட்டிஸ் வந்து நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தோம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஹை ஷாட்ஸ் இருக்குது அப்படின்னு. நேற்று வந்து புல்விஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹை ஷாட்ஸ் ஒன்று வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே ஒரு பெரிய மாஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹை ஷாட்ஸ் வாங்கியிருந்தோம். மேலே போயிட்டு ரொம்ப பெருசாக ரொம்ப நேரம் வெடிக்கிற மாதிரியான ஒரு ஹை ஷாட்ஸு. ஸோ இதில் ஒரே ஒரு பாக்ஸஸ் மட்டும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான ஒன்று சைரன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். இது ஹை ஷாட்ஸும் கூட ப்ளஸ் சவுண்டும் வரும் இதில். ஸோ மியூசிஷியன் வர்றதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு ஒரே ஒரு பாக்ஸு 3 பீசஸ் இருந்துச்சு. ஸோ அது ஒன்று வாங்கியிருந்தோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட்ஸ் வாலா வாங்கியிருந்தோம் 2 பாக்ஸஸ்ஸு. நாங்கள் வாங்கியிருந்த 4000 ரூபாய் ஒர்த்தான இந்த கிராக்கர்ஸ் வந்து ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.